இந்த வீடியோல ஒருத்தர் ஷர்ட் கூட போடாம ஒரு வீட்டுக்கு முன்னாடி நைட் நேரத்துல நிக்கிறாரு. அவரு கதவும் தட்டுல பெல்லும் அடிக்கல, ஆனா தட்டுற மாதிரி நடிக்கிறாரு. இந்த வீடியோவோட ஓரத்துல ஒரு காரோட ஹெட்லைட்ஸ பார்க்க முடியுது. மேபி இந்த ஆளை யாரோ ஒருத்தவங்க ஃபோர்ஸ் பண்ணி சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா இவரை பார்த்தாலே பிடிக்காம பண்ற மாதிரி இருக்கு. ஆல்சோ இவரு ஃபேக் நாக் அண்ட் ஃபேக் ஹவுஸ் ஓனர் கிட்ட பேசுறது பார்த்தாலே வாண்டடா பண்ணலன்னு கன்ஃபார்ம் பண்ணலாம். யாரோ தான் இவரை மேனிபுலேட் பண்றாங்க. இவர் பண்றது டிரைவருக்கு தெரியற மாதிரி நிக்கிறாரு. Okay. Sorry about that. Sorry. இவர் பேசினதை வச்சு பார்க்கும்போது டிரைவர் இவர்கிட்ட மேட் நீங்க யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு கேட்க சொல்லியிருக்கலாம். ஆல்சோ இவரை இந்த வீட்டை திருட ஒரு கருவியை யூஸ் பண்ண அனுப்பியிருக்கலாம். அண்ட் இவருக்கு அதுல விருப்பம் இல்லாதனால ஒரு ஃபேக்கான கான்வர்சேஷனை மேக் பண்ணிட்டு இங்க மேட்னி யாரும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. பட் உண்மையான ரீசன் இன்னைக்கு வரைக்கும் தெரியல. இந்த ஃபுட்டேஜ்ல ஒரு பொண்ணு ஒருத்தவங்க வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. அந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது ஒரு நார்மலான பொண்ணு மாதிரி தெரியல. ஆனா ஒரு கார் பக்கத்துல கிராஸ் பண்ணும்போது அட்டென்ஷன் சீக் பண்ண வேணான்னு நார்மலா இருக்காங்க. அந்த கார் கிராஸ் பண்ணி போனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு கேமரா கிட்ட ரொம்ப வராங்க. இந்த ஃபுட்டேஜ் ஹவுஸ் ஓனர் பார்த்ததும் அந்த பொண்ணு யாருன்னு தெரியல சொல்றாரு. இந்த டோர்பெல் கேமரா வீடியோல பக்கத்து வீட்டு ஏரியால ஸ்டார்ட் ஆன ஃபயர் அது கொஞ்சம் கொஞ்சமா இந்த வீட்டுக்கும் பரவி வரத பார்க்க முடியுது. இது நடந்துட்டு இருக்க டைம்ல இந்த வீட்டோட ஓனர் தூங்கிட்டு இருந்திருக்காரு. ஆனா ஃபயர் அவங்க வீட்டுக்கிட்ட வரனால அவங்க டோர்பெல் கேமரா யாரோ நிக்கிறாங்கன்னு நினைச்சு அவருக்கு நோட்டிபிகேஷன்ஸா அனுப்பியிருக்கு. நிறைய நோட்டிபிகேஷன்ஸ் வந்தனால அந்த ஹவுஸ் ஓனர் அதோட சவுண்ட்ல எழுந்தாரு. அவர் எழுந்த ஃபுட்டேஜை பார்த்ததும் ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் எடுத்து அணைக்க ட்ரை பண்றாரு. ஆனா அணைக்க முடியல தெரிஞ்சதும் அவர் பேக் டோர் வழியா எஸ்கேப் ஆயிடுறாரு. அந்த நோட்டிபிகேஷன்ஸ் தான் அவரை காப்பாத்திருக்கு சொல்லலாம். இந்த வீடியோல ஒரு பொண்ணு ஒருத்தங்க வீட்டு கதவை ஃபியூரியஸா தட்டுறாங்க. இது பண்ணும்போதே அவங்க பின்னாடி செக் பண்ணிட்டே இருக்காங்க. சீக்கிரமாவே ஏன்னு தெரியுது. ஒரு ஆளு அவங்க கிட்ட வந்து கையை டைட்டா பிடிச்சி கார்ல ஏறுன்னு சொல்றான். கூடவே அந்த பொண்ணு அவங்க கிட்ட நிறுத்துன்னு கெஞ்சுறாங்க. Please, no, please. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்த வீடியோல வந்த ஆளு 20 வயசான விக்டர் குனிச்னு கண்டுபிடிச்சாங்க. அண்ட் அவனுக்கு கிட்னாப் சார்ஜஸும் போட்டாங்க. இந்த அடுத்த டோர்பெல் ஃபுட்டேஜ்ல ஒருத்தவங்க அவங்க வீட்டுல அவங்க வேலையை பாட்டு செஞ்சுன்னு இருக்காங்க. சடனா லாண்ட்ரி ரூம்குள்ள போகிறதுக்கு முன்னாடி அவங்க பாஸ் பண்றாங்க. ஏன்னு வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் புரியுது. ஒரு லேடி வாய்ஸ் ஹெல்ப்னு கேட்கறத கேட்க முடியுது. ஆனா அவங்க வாய்ஸ் எங்கிருந்து வருதுன்னு தெரியல. யாரோ பக்கத்துல ஒளிஞ்சிட்டு இருக்காங்கன்னு நினைச்சு இவங்க போலீஸை கூப்பிடுறாங்க. I didn't see anybody out on the road or any cars or anything. So I went back to my ring video to make sure I wasn't just creatively hearing something.
can hear somebody saying something, but I So, can't. well, I posted it on there. போலீஸ் ஃபுல்லா தேடினக்கு அப்புறமும் யாரையும் கண்டுபிடிக்க முடியல. இன்னைக்கு வரைக்கும் இது யாரோட வாய்ஸ் அண்ட் எங்கேருந்து வருதுன்னு தெரியல. பட் சில டைம்ஸ் இந்த மாதிரி டோர்பெல் கேமரால ஹேக் பண்ணி ஹேக்கர்ஸ் அது மூலமா அந்த கேமராவோட ஓனர்ஸ் கிட்ட மைக்ரோஃபோன் வழியா கம்யூனிகேட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி இது கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. இந்த ஃபுட்டேஜ்ல ஒரு வீட்டோட டோர்பெல் கேமரா மிட் நைட் டைம்ல ஏதோ கேமரா முன்னாடி வாக் பண்ணி போனதை ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட பார்க்க ஒரு கோஸ்ட் மாதிரி டிரான்ஸ்பரண்டா அது இருக்கு. கிளியரா இதோட ஃபேஸ் தெரியல, ஆனா போக போக அது ஃபேட் ஆகிடுச்சு. ஃபுட்டேஜோட ஆடியோல லைட்டான ஃபுட் ஸ்டெப் சவுண்ட்ஸை கேட்க முடியுது. ஃபுட்டேஜை பார்த்ததுக்கு அப்புறம் ஓனர் அவரோட வீட்டை சுற்றி பார்த்ததுல எதுவும் விசித்திரமா தெரியல. அண்ட் அந்த உருவம் என்னன்னு இன்னமும் கண்டுபிடிக்க முடியல. இந்த வீட்டோட ஓனர் வீட்டுக்கு முன்னாடி யாரு இருக்காங்கன்னு அவங்க டோர்பெல் கேமரா டிடெக்ட் பண்ணி வந்த நோட்டிஃபிகேஷன் சவுண்ட்ல எழுந்திருக்காரு. ஃபுட்டேஜை பார்த்ததுக்கு அப்புறம் தான் கண்டுபிடிச்சாரு. வீட்டு முன்னாடி யாரோ ஒரு வயசான லேடி கையில கத்தியோட வந்து நிக்கிறாங்க. அவங்க ஸ்டெடியாவும் நிக்க முடியல. கையில இருக்க நைஃபும் ஒரு மாதிரி பார்த்துக்குன்னு அப்படியே சுத்தி சுத்தி பாக்குறாங்க. அப்புறம் கடைசியா டோர்பெல் அடிக்க வராங்க. ஆனா ஏதோ ஒரு ரீசனால அது பண்ணல. இவங்க யாரு அண்ட் இவங்க எதுக்கு ஒரு நைஃபோட ஒரு ஸ்டேஞ்சை விட்டு முன்னாடி வந்தாங்கன்னு எதுவும் கிளியரா தெரியல. இந்த வீடியோல ஒரு சேல்ஸ் பர்சன் ரிங் அடிச்சனால ஹவுஸ் ஓனர் டோர் ஓபன் பண்ணாம அவரோட போனை ஓபன் பண்ணி லைவ் ஃபுட்டேஜை பாக்குறாரு. ஹவுஸ் ஓனர் டோர்பெல் ஸ்பீக்கர் வழியா சேல்ஸ் பர்சன் கிட்ட பேசுறாரு. அப்புறம் அந்த சேல்ஸ் பர்சன் இந்த அட்ரஸ் 712 ராபின்சன்ஸ் ரெசிடென்ஸா கேக்குறாரு. அவர் இருக்க வீடு இது இல்ல. ஹவுஸ் ஓனர் அது சொன்னதுக்கு அப்புறம் சேல்ஸ் பர்சன் பொலைட்டா சாரி கேட்டுட்டு கிளம்பிடுவாரு. This is the Robinson's residence at 712? No, you're at the wrong house. This is 721. Oh, I apologize for that. இதுல என்ன இருக்கு நீங்க கேட்கலாம். ஆனா இந்த சேல்ஸ் பர்சன் மேல ஒரு டவுட் வந்தனால இந்த ஃபுட்டேஜை போலீஸ்க்கு அனுப்புனாரு இந்த ஹவுஸ் ஓனர். அண்ட் போலீஸ் இவர் 19 வீட்டுல சேல்ஸ் பர்சன் மாதிரி ஏமாத்தி திருடின சஸ்பெக்ட்னு சொல்றாங்க. டூ 2016ல கிளவுன் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு நிறைய இன்சிடென்ட்ஸ் அமெரிக்கால நடந்தது. அது மாதிரியே இந்த ஃபுட்டேஜும் மோஸ்ட்லி அந்த டைம்ல நடந்த ஒரு இன்சிடென்ட்டா இருக்கலாம். ஒருத்தன் கிளவுன் மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு ஒரு வீட்டுக்கு முன்னாடி வந்து நிக்கிறான். அண்ட் அவன் தலையை ஒன் சைடா வச்சுட்டு கேமராவை பார்த்துக்கினே வரான். மேபி சும்மா பயன்படுத்த பிராங்க் பண்ண கூட வந்திருக்கலாம். ஆர் இன்னொரு சைடு ரொம்பவே மோசமா ஏன்னா பண்ண கூட வந்திருக்கலாம். இதுக்கப்புறம் இந்த வீட்டோட ஓனர் எதனா இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாரான்னு தெரியல.